जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रज जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यमुना तीरा वनचारी यमुना तीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा மூன்றாவது நாள்ல நம்ம லெவல் 1ல அண்டர்ஸ்டாண்ட் பகவத்கீதா இன் 18 days அதுல மூன்றாவது நாள்ல நம்ம இருக்கோம். இன்னைக்கு இணைந்திருக்கின்ற பக்த கோடிகள் அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிட்டீங்களா? மாதாஜி வாசிக்கிறீங்களா? தெரியுது. ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரி, நான் வாசிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. சைதன்ய மனோபீஷ்டம் சாபிதம் ஏன போதலே பதாநாயம் ததா திஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணாம்ச ஸ்ரீரூபம் சாக்கியஜாசம் ஐகண கண ரகுநாதமிதம் தம் ச ஜீவம் சாத்தைதம் சாவதூதம் பரிஜன ஈதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச ஹே கிருஷ்ணா கர்ம சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராதா காந்த நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே வாந்தே கல்ப கிருபா சிந்து சிந்து பவயேச பதிதானாம் யோ வைஷ்ணவோ நமோஹா. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண்ண இதாயச ஜகத்யுதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. நமோ மகா வதாந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாதயே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமினே கௌர திவேஷ நமஹ. குருவே கௌர சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பத்தாய தத் பத்தாய நமோ நமஹ. நமோ ஹோம் விஷ்ணு பாதாய சிரேஷ்டம் பூத்தலே ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவ கௌரவாணி பிரசாரணி நிர்வசேஷ சீனவாதி பாசியதே தேச ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்தி இருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நேற்றுக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் 2வது அத்தியாயம். யாராவது சொல்ல முடியுமா 2வது அத்தியாயத்தின் பெயர் என்ன? எத்தனை ஸ்லோகம்? யோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எத்தனை ஸ்லோகங்கள் நம்ம பார்த்தோம்?
72 Mataji. 72. Hare Krishna Mataji. Thank you so much Mataji. So அர்ஜுனர் வந்து முதல் அத்தியாயத்துல சண்டை போட மாட்டேன்னு சொன்ன காரணங்களுக்கு பகவான் வந்து ஆன்சர் பண்ணிட்டே வந்தார். அதீதமான இரக்கம் இருந்தது. அதற்கு வந்து பகவான் சொன்னார், நீ அந்த உடலை உடலை மட்டும்தான் அழிக்க போகிறாய், ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஆத்மா வந்து அழிய போவதில்லை அப்படின்றத சொன்னார். இன்பமின்மை அப்படின்றதுக்கு இந்த போர்க்களத்தில் வெற்றி பெற்றால் உனக்கு சொர்க்கம், இல்லை என்றால் வெற்றி பெற்றால் ராஜ்யம் கிடைக்கும், தோல்வி அடைந்தால் சொர்க்கம். சோ அதுல இன்பமின்மை என்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்றத சொன்னார். பாவச் செயல், ஒரு சத்திரியனாக இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். சோ இங்க போர் செய்யாம நம்ம அந்த கடமையில இருந்து தவறிவிட்டால் அதுதான் பாவச் செயல் அப்படின்றத சொன்னார். குடும்ப பாரம்பரியம், வர்ண சங்கரம்னா தேவையில்லாத ஜடப்பற்றுள்ள ஒரு சமூகம் உருவாதுதான் வர்ணாசங்கரம் அப்படின்னு பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம திரௌபதியோட வஸ்திராபரணம் அந்த ஒரு சரியான நிகழ்வு. சோ அதனால பகவான் சொல்றாரு அப்படிப்பட்ட ஒரு சமூகமே தேவையில்லை. சோ குடும்ப பாரம்பரியத்தை வந்து போற்றிதான் பாதுகாக்கப்பட முடியும் இந்த போரின் மூலமாக அப்படின்றத சொன்னார். இருமனம், நான் போரிடணுமா போரிட வேண்டாமா அப்படின்ற அந்த ஒரு இருமனம் இருந்ததுக்கு பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு நீ வந்து போர் செய்யணும் அப்படின்றத வந்து சொன்னார். உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்றத சொன்னார். நேத்துக்கு நம்ம பார்த்த சாப்டரோட மெயின் எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த புலன்கள் வந்து எதை நம்ம பாக்குறோமோ, நம்மளுடைய ஐம்புலன்கள், அதை ஏதாவது ஒரு புலன் மேல மனம் போகுது, மனதை வந்து புத்தி கட்டுப்படுத்தல அப்படின்னாக்கா நம்ம வந்து வீழ்ச்சிக்கு போறோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ அந்த புலன் வந்து எதை பாக்குறதோ அது மேல ஒரு பற்று வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த பற்று பேராசையாக மாறுகின்றது. அந்த பேராசை அடையாமல் போகிவிட்டால் அது கோபமாக மாறும். அந்த கோபம் வந்து எனக்கு ஒரு மயக்க நிலையை கொடுக்கின்றது. அந்த மயக்க நிலையின் மூலமாக நான் நினைவு குழம்புகின்றேன். அந்த நினைவு குழம்புவதன் மூலமாக எனக்கு அறிவு இழக்கப்படுகின்றது. அதனால் நான் வீழ்ச்சி அடைகின்றேன் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு நேற்று ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தோம். ஒரு அப்பா வந்து ஒரு கார் வச்சிருக்காரு, குழந்தை அந்த கார்ல கிறுக்கிடுச்சுன்னா அவர் எப்படி நினைவிழந்து அந்த குழந்தைய அடிக்கிறார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா 3வது அத்தியாயம், கர்ம யோகம் அப்படின்றது இந்த அத்தியாயத்தோட பெயர். இந்த அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா 43 ஸ்லோகங்கள் இருக்கு. சோ செகண்ட் சாப்டர்லயே பகவான் சொல்லியிருப்பார் பற்றற்று கடமை செய்யணும். அதுலயும் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா கீதையின் உட்பொருட் சுருக்கம் நம்ம கம்ப்ளீட் கீதா இதோட வந்து மெயின் என்ன எசன்ஸோ அதை வந்து பகவான் சொல்லியிருப்பார். ஏன்னா அதுல முக்குணங்களை பத்தி பேசியிருப்பார், பக்தி யோகம்னா என்னன்னு பேசியிருப்பார், 3 விதமான கர்மங்களை சொல்லியிருப்பார். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லெவல் 2ல நீங்க ரொம்ப டீடைலா படிப்பீங்க. அப்ப இன்னும் உங்களுக்கு தெளிவா இருக்கும். நம்ம சீக்கிரமா முடிக்கணும், 1 hourல பண்ணுன்றதுனால நம்ம சீக்கிரமா போயிட்டோம். அதனால நம்ம ரொம்ப டீடைலா பார்க்க முடியல. சோ 3வது இதுல என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அர்ஜுனன் வந்து திருப்பி கேள்வி கேட்கிறார். செயல்களை நான் செய்யணுமா இல்ல செயல்களை செய்யணுமா இல்ல செய்யாமல் இருக்கணுமா, துரத்தல் அல்லது செயல், அத பத்தி எனக்கு கிளியரா சொல்லுங்க. கர்மங்களை செய்யணும், செயலை செய்யணும்னு சொல்றீங்க, அதே சமயத்துல வந்து துரத்தல் பற்றற்று செய்யணும்னு சொல்றீங்க, அது எனக்கு புரியல அப்படின்றத வந்து முதல் ஸ்லோகமும் 2வது ஸ்லோகமும் அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். அதற்கு வந்து பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். 3 விதமான கர்மங்கள் இருக்கு. நிஷ்காம கர்ம யோகம், ஞானத்தோட பண்ற புத்தி யோகத்தை பண்றதை விட பக்தி யோகம் வந்து சிறந்தது அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்ல போறார். அது என்ன புத்தி யோகம், நான் யார், சாங்கிய யோகம்ன்றதுதான் நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, தன்னுணர்வு, அந்த ஆத்ம ஞானம். சோ அந்த புத்தி யோகத்தையும் காட்டிலும் உயர்ந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம். என்னது பக்தி யோகம்? என்னோட கடமையை பகவானோட சேவைக்காக நான் செய்யும் போது அது வந்து பக்தி யோகமாக மாறுகின்றது. அதுதான் வந்து மிகவும் சிறந்தது அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். கர்ம காண்டம்னா என்ன, கர்ம யோகம்னா என்ன டிஃபரன்ஸ் ரெண்டுத்துக்கும் இருக்கு அப்படின்றத சொல்றார். இதெல்லாம் ஏன் சொல்றாருன்னா, அர்ஜுனர் கேள்வி கேட்கிறார், நான் செயலை செய்யணுமா இல்ல செயலை செய்யாம துரத்து விட்டு நான் வந்து நம்ம அவரை ஸ்டார்டிங்ல இருந்து அதான் சொல்றாரு, எஸ்கேப் ஆறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்காரு இல்லையா. அதனால கிருஷ்ணர் வந்து இங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு, இல்ல கர்ம காண்டம்னா வேற, கர்ம யோகம்னா வேற. உன்னுடைய கடமை என்ன, உன்னோட கடமை, நீ ஒரு சத்திரியனோட கடமை என்னவோ அதை நீ கண்டிப்பா பண்ணணும் அப்படின்றத வந்து எடுத்து சொல்லிட்டே வர்றார். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அப்படின்னா, ஒரு பக்தன் வந்து எப்படி வந்து தன்னுடைய கடமையை எதுல இருந்தும் தவறாமல் கிருஷ்ணரோட தாட்டோட வேலை செய்யணும், அவங்களோட கடமையை செய்யணும்ன்றதான் வந்து இங்க எப்படி வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளா ரோல் மாடலா இருக்கணும் அப்படின்றத பத்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பகவான் அர்ஜுனன் வந்து கேட்கிறார், நான் ஒரு தவறான செயல் செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலும் நான் என்னை மீறி வந்து பலவந்தமாக தவறான செயல் செய்ய தூண்டப்படுகின்றேனே, அது எதற்காக அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ வந்து கிருஷ்ணர் சொல்றார்,
சொல்றார். அதுக்கு என்ன காரணம்னா பேராசை. காமமே வந்து மிகப்பெரிய எதிரி. அதை நம்ம வெற்றி கொள்ள முடியும். எப்படி வெற்றி கொள்ள முடியும்? பக்தி செய்வதன் மூலமாக வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றத வந்து இந்த 3rd சாப்டர்ல சொல்றாங்க. 43 ஸ்லோகங்களுக்கு இன்னையோட செஷன் உள்ள போலாம். மாதாஜி, திலகவதி மாதாஜி இருக்கீங்களா? ஸ்கிரீன் தெரியுதுன்னா படிங்க, அப்படி இல்லைன்னா வேற யாராவது படிக்கிறதுனாலும் படிங்க. நேத்து அவங்க ஸ்லோகம் வாசிக்க முடியல இல்லையா, அதனாலதான். ஓகே, வேற யாராவது படிங்க மாதாஜி. மேபி கனெக்டிவிட்டி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத த்ரிதியோத்யாயக கர்ம யோக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. அர்ஜுன உவாச ஜாயசி சேத் கர்மனஸ்தே மத புத்திர் ஜனார்த்தன தத்கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஏன்னா 2nd சாப்டர்ல வந்து சாங்கிய யோகம் எல்லாத்தையும் விளக்கமாக நமக்கு வந்து சாங்கிய யோகம் அல்லது புத்தி யோகம், ஏன்னா நம்ம ஒரு ஆத்மா அப்படின்ற அந்த புத்தியை தெரிந்து கொள்வோம், அதன் மூலமாக நம்ம பகவானோட கனெக்ட் ஆகணும்ன்றதுனாலதான் அசாங்கிய யோகம்னு பாக்குறோம். சோ அதை வந்து புத்தி யோகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ இங்க வந்து அவர் என்ன கேட்கிறாருன்னா, பல நோக்கு செயல்களை செய்வதோட, பல நோக்கு செயல்கள் நான் இதை செஞ்சேன்னா எனக்கு அதுல வந்து ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், இல்லைன்னா ஒரு லாபம் கிடைக்கும். அந்த பலனை எதிர்பார்த்துதான் என்னோட செயல்கள் இருக்கு. அதை காட்டிலும் புத்தி யோகம் சிறந்தது. என்ன அது புத்தி யோகம்? நாம் ஒரு ஆத்மா, சோ ஆத்மாக்கு உண்டான கடமைகளை செய்யணும், பகவான் கிட்ட போகணும், அதுதான் நம்மளோட கடமை. கிருஷ்ணரோட சேவகன்ற அந்த தாட்டோட நம்ம எப்ப செயல் செய்கின்றோமோ அப்பவே நமக்கு வந்து முக்தி கிடைக்குது இந்த ஜட உலகிலேயே அப்படின்றத நம்ம வந்து பகவத்கீதையில பாக்குறோம். சோ அங்க அர்ஜுனன் வந்து கேட்கிறார், நான் இப்ப இங்க போரிட்டா எனக்கு வந்து ஒண்ணு ராஜ்யம் கிடைக்கும், இல்லைன்னா சொர்க்கம் சொல்றீங்க இல்லையா? அந்த பலநோக்கு செயலுக்கு பதிலாக புத்தி யோகம் தான் சிறந்தது, ஆத்மா அப்படின்றது சிறந்ததுன்னா என்ன ஏன் இங்க நீங்க வந்து சண்டை போடணும்னு பலவந்தமாக ஈடுபடுத்துறீங்க அப்படின்றத கேட்கிறார். 2nd ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திலகவதி மாதாஜி இருக்கீங்கன்னா வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாமே ஸ்ரேணேவ வாக்யேன புத்திம் மோகயதீவ மே ததேகம் வத நிஷ்டித்ய ஏன ஸ்ரேயோகமாப்னுயாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. திருப்பி அதே சரண்டர் தான். ஏன்னா அவர் வந்து சிஷ்யனாக சரண்டர் ஆயிட்டாரு கிருஷ்ணர் கிட்ட, எனக்கு வந்து கரெக்டான வழியை காட்டுங்க அப்படின்னு. இப்ப எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்றத வந்து அர்ஜுனர் வந்து இங்க வழி காட்டுறார். இங்க பாத்தீங்கன்னா செயல்களின் இங்க பாத்தீங்கன்னா ஹனுமன் வந்து என்ன பண்றாரு, அந்த நகரத்தையே வந்து தீயிட்டு கொளுத்துவார். ஆனா எதற்காக அப்படி பண்ணார் அப்படின்னாக்கா பகவானுடைய சேவையில அவர் ஈடுபட்டிருக்கார் இல்லையா? அதனால அந்த செயல் வந்து அதர்மமாக இருந்தாலுமே தர்மமாக கருதப்படுகின்றது, ஏன்னா அவர் வந்து பகவானுக்கு சேவை செய்வதாக. ஆனா இன்னொன்னு என்ன கேட்கிறாரு இவரு, எதையுமே செய்யாம, இந்த மாதிரி செயல் செய்யாம நான் வந்து புத்தி யோகம், என்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக யோகம் செய்யணுமா? அதனால எனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கு கிருஷ்ணா, நீங்களே எனக்கு வந்து ஒரு கரெக்டான வழி எதுன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்றத வந்து அர்ஜுனன் கேட்கிறார். இங்க நம்ம பாத்தீங்கன்னா பிக்சர்ல 5 புலன்கள், இந்த 5 குதிரைகளுக்கு ஈக்குவலாக சொல்லப்பட்டிருக்கின்றது. என்ன நம்மளுடைய 5 புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கண், மூக்கு, காது, கை, வாய், இந்த 5 குதிரைகளையும் கட்டுப்படுத்திருக்கின்ற ஒரு கடிவாளம் எது பாத்தீங்கன்னா அந்த கயிறு வந்து மனம். அந்த மனம் வந்து யார் கையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் வந்து நுண்ணறிவு. அந்த வண்டியில போகக்கூடிய ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா அதுதான் ஆத்மா. நம்ம நேத்தே பார்த்தோம், இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல்னு 2 டைப்பா இருக்கு. ஸ்தூல உடல் வந்து நம்ம பாக்குறோம், இது வந்து 24 மூலக்கூறுகளாக ஆக்கப்பட்டிருக்குது. மொத்தமா பாத்தீங்கன்னா நம்மளுடைய பஞ்சபூதங்கள்ன்றத வந்து நம்ம பார்க்கலாம். அது இல்லாம நமக்கு 24 மூலக்கூறுகள் நம்ம
பகவத்கீதையில படிக்க போறோம் வரப்போற சாப்டர்ல. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா சூக்ஷ்ம உடல். சூக்ஷ்ம உடல் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒன்று. அதை வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவை வந்து கவர் பண்ணியிருக்கிறது வந்து நம்மளுடைய நுண்ணறிவு அல்லது அகங்காரத்துக்கு மேல நுண்ணறிவு அண்ட் மனம் அப்படின்றத பாக்குறோம். சோ இந்த 5 குதிரைகளும் எல்லாம் ஒரு பக்கம் போகுது அப்படின்னாக்கா அது போன போக்கிலேயே நம்ம மனமும் போச்சு அப்படின்னாக்கா என்ன ஆகும்? வண்டியில இருக்க ஆத்மாக்கு வந்து எந்த வழியில போனோமோ எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர முடியாது இல்லையா? சோ புலன்கள் எங்க போகுதோ அங்கேதான் மனம் போகும். ஆனா அதை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நுண்ணறிவு, அந்த புத்தி கிட்டதான் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ அது வந்து கரெக்டா நம்மள வழி நடத்தி சென்றுச்சுன்னா நம்மள வந்து எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர முடியும் அப்படின்றத பார்க்கலாம். சோ இந்த ஐம்புலன்களை வந்து நம்ம எப்படி வந்து கட்டுப்படுத்துதுன்னா அடக்க முடியாது. ஆனா அதற்கு பதிலா அதை வந்து உயர்ந்த ஒரு சுவையில வந்து ஈடுபடுத்தணும். அது என்ன உயர்ந்த சுவை? அந்த ஐம்புலன்களையும் வந்து பகவானோட சேவைக்காக நம்ம ஈடுபடுத்தும் போது பாத்தீங்கன்னா அதுல நமக்கு வந்து கர்ம பலன் இல்லை அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு வந்து ஒரு பாவம் புண்ணியம்னு இருக்கு. ஆனா பகவானோட சேவையை செய்யும் போது பாத்தீங்கன்னா அது ஏன்னா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், என்ன கிடைத்தாலும் அதை வந்து பகவானுக்கு அர்ப்பணம் செய்து விட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய பலனோ இல்ல புண்ணியமோ நமக்கு கிடையாது. அது வந்து பகவானுக்கே சமர்ப்பணம் அப்படின்றத பார்க்கணும். மத்தது அவர் பார்த்துக்குவார் இல்லையா? சோ இந்த கண்களை வந்து நம்ம எதற்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா பகவானுடைய அர்ச்ச விக்கிரகம். என்ன அர்ச்ச விக்கிரகம்? நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் ஸ்லைடு பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி பகவான தரிசனம் பண்றதுக்காகவும் அவருடைய பகவத்கீதை பாகவதம் அந்த மாதிரி தெய்வீக புத்தகங்களை படிப்பதற்காகவும் வந்து யூஸ் பண்ணணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒரு இதுல வந்து நம்மளுடைய கண் போகாது. மூக்கு எதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா பகவானுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட அந்த பூக்களை மலர்களை வந்து நுகர்வது, அந்த மாதிரியான நல்ல பிரசாதங்களை செய்யறது, அந்த மாதிரியான ஒரு வகைக்காக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். காது எதற்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா பகவானை பத்தி கேட்கறதுக்காகவும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றேன் இல்லையா? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே நம்ம சொல்லும் போது அதை நம்ம காதால கேட்கணும். அதே வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் ஆர்ட், அது ஒரு கலை இல்லையா? நம்மளுடைய அந்த கலியுகத்துக்கு உகந்த யக்ஞம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த நாம சங்கீர்த்தனம் எப்படி சொல்லணும்னா நம்ம வாயால சொல்றது நம்ம காதால கேட்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈவன் அந்த நம்ம உச்சரிக்கிறோம் இல்லையா ஹரே கிருஷ்ணா, அந்த அதுல கூட நம்மளுடைய மனம் வந்து அதை ஒருமுகப்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கணும். சோ காதை வந்து அதற்காகவும் நல்ல கீர்த்தனைகளை கேட்பதற்காகவும் பஜனைகளை கேட்பதற்காகவும் பகவானோட திவ்ய ரூபங்களையும் லீலைகளை பற்றி கேட்பதற்காகவும் யூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். கை எதற்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா பகவானுக்காக அர்ச்சனை செய்வதற்காகவும் பிரசாதம் செய்வதற்காகவும் ஆர்த்தி பண்றது அந்த மாதிரியான விஷயங்களுக்காக கைகளை யூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கிறோம். வாய் பகவானை பத்தின புகழ்களை சொல்வதற்காகவும் பகவானுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட பிரசாதங்களை சாப்பிடுவதன் மூலமாகவும் நம்ம வந்து வாயை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கணும். சோ இந்த ஐம்புலன்களை வந்து எப்ப பகவானோட சேவையில நம்ம ஈடுபடுத்துறோமோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து ஒரு நல்ல உயர்வான வழிக்கு கொண்டு செல்லும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6வது ஸ்லோகம். மாதாஜி கொஞ்சம் திலகவதி மாதாஜி லைன்ல இருந்தாங்கன்னா படிங்களேன். நேத்தே நீங்க வந்து கர்மேந்திரியாணி சம்ய யா ஆஸ்தே மானச ஸ்மரன் இந்திரியார்தான் விமூடத்மா வித்யாசரஸ்தா உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னா புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். நம்ம வந்து அதுவும் இந்த கலியுகத்துல வந்து புலன்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. நமக்கு வந்து 4 யுகங்கள் அப்படின்றத பார்க்கணும். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். சத்தியயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ 10,000 வருடங்கள் வந்து மனித லைஃப் ஸ்பேன் வந்து அவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு பாக்குறோம். அப்ப அவங்க பாத்தீங்கன்னா அவங்க நிறைய தவங்கள் எல்லாம் பண்ணலாம். சோ அந்த யுகத்துக்கு விதிக்கப்பட்ட தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தவங்கள் செய்வது. திரேதாயுகத்துல விதிக்கப்பட்ட இது என்னன்னு பாத்தீங்கன்னா யஜ்ஞங்கள் செய்வது. துவாபர யுகத்துல விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவில் வழிபாடு. கலியுகத்துக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு விதிக்கப்பட்ட கடமை நாம சங்கீர்த்தனம் அப்படின்றத பார்க்கலாம். சோ இந்த கலியுகத்துல நம்ம அந்த சத்தியுகத்துல சொன்ன மாதிரி நிறைய இந்த தவம் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன் இதெல்லாம் சொல்றாரு? ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல அர்ஜுனன் கேட்கிறார், நான் இந்த செயலெல்லாம் விட்டுட்டு போய் தவம் பண்ணணுமா இல்ல வந்து என்னோட செயலை செய்யணுமா
தெரியுமா, எனக்கு கிளியரா சொல்லுங்கன்னு சொன்னதுனால அவர் இப்ப எக்ஸ்பிளைன் பண்றாரு. தவம் பண்றதுன்னா என்ன அப்படின்றத சொல்றாரு. கர்ம யோகம்னா செயல்கள் எப்படி செய்யணும். கர்மா அப்படின்னாக்க கர்மம் அப்படின்னா செயல்கள். அந்த செயல்களை எப்படி செய்து நம்ம பகவான் இடத்துல கனெக்ட் ஆக முடியும், பகவானையும் பக்தனையும் இணைப்பது யோகம் அப்படின்றத பாக்குறோம். சோ இங்க என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, புலன்களை கட்டுப்படுத்துது அதுவும் இந்த கலியுகத்துல மிகவும் கடினம். விஸ்வாமித்ரரோட கதை நமக்கு தெரியும் இல்லையா, எவ்வளவு பெரிய மகரிஷி அவர், மகாமுனிவர். அவர் வந்து தண்ணிக்குள்ள எல்லாம் அவ்வளோ தவம் பண்றாரு. அப்ப அந்த ஒரு 2 மீன் குட்டியோட இதை பார்த்த உடனே அவரோட மனம் வந்து சஞ்சலம் அடையுது. எத்தனையோ வருடங்கள் தவம் செய்தவர். நம்ம எல்லாம் எந்த மாத்திரம் இல்லையா. சோ நம்ம வந்து அதுவும் கலியுகத்துல இருக்கோம். சஞ்சலமான ஒரு யுகம் வந்து கலியுகம். சோ இதுல வந்து நம்ம வந்து மனசு புலன்களை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஆளானப்பட்ட அர்ஜுனரே, அதுவும் அந்த துவாபரகத்துல இருக்க அர்ஜுனரே சொல்றாரு, ஒரு காற்றை கூட என்னால ஒரு குடுவையில அடைச்சிட முடியும் போல இருக்கு, ஆனா மனசை வந்து என்னால கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்த முடியல அப்படின்றத சொல்றாரு. சோ நம்ம புலன்களை வந்து கட்டுப்படுத்த கூடாது, அதற்கு பதிலாக அதை வந்து உயர்ந்த செயல்களில் ஈடுபடுத்தணும். அது என்ன உயர்ந்த செயல்? எது என்னை ஜடப்பற்றோடு இணைக்காமல் இருக்கின்றதோ அது வந்து உயர்ந்த செயல். பகவானுக்கு என்ன எது கொண்டு போய் கனெக்ட் பண்ணுதோ அது வந்து உயர்ந்த செயல். நான் பண்ணின பகவானோட உயர்ந்த கருணை எனக்கு இப்ப வந்து அவரை பத்தி தெரிய வருது. சோ இப்பவாவது நான் வந்து என்னுடைய செயல்களை வந்து அவருக்காக செய்து அவரை அடையறதுக்கு உண்டான வழிமுறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அது இல்லாம நான் மனதை வந்து கட்டுப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா புலன்களை கட்டுப்படுத்தி மனசு அப்படியே அலைபாய விட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு முட்டாளுக்கு சமம், நம்ம போலி மனிதன் அப்படின்றத பார்க்கலாம். இங்க இருக்க பிக்சர் பாத்தீங்கன்னா இவரு நம்மளுடைய ஜடபரதர். அவர் வந்து அவருடைய கடமைகள் எல்லாம் முடித்து என்ன பண்றாரு, நான் ஆத்ம ஞானம் பெறணும் அப்படின்றதுக்காக ஒரு அரசராக இருந்து அவருடைய கடமைகள் எல்லாம் முடித்து அவருடைய பிள்ளைகளுக்கு வந்து அந்த ராஜ்யத்தை கொடுத்து விட்டு ஒரு காட்டுக்கு வந்துடுறாரு. ஏன்னா நமக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனித வாழ்க்கையில 4 விதமான வர்ணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம். நமக்கு எத்தனை ஆட்காலம் இருக்கோ, கலியுகத்துல இப்ப வந்து பாத்தீங்கன்னா 100 வருஷம் அப்படின்னு பாக்குறோம் ஒரு மனிதனோட வாழ்க்கை. அந்த ஆவரேஜ் ஆன் அண்ட் ஆவரேஜ் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 1/4 ஆஃப் த லைஃப், முதல் 25 வருடம் பிரம்மச்சரியத்தை ஃபாலோ பண்ணணும். அடுத்த 25 வருடம் கிரகஸ்தனாக இருக்கணும். தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை ஒரு குடும்ப தலைவனாக இருந்து அதை வந்து அடுத்த 25 வருடம். அதுக்கு அடுத்த 25 வருடம் பாத்தீங்கன்னா, அதாவது 51ல இருந்து 75வது வருடம் பாத்தீங்கன்னா வானப்பிரஸ்தம். கோவில் வழிபாடு, தன்னுடைய மனைவியோட கோவில் வழிபாடு அதெல்லாம் போகணும் அப்படின்றத பாக்குறோம். கடைசியாக இருக்கக்கூடிய அந்த 25 வருடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னியாச வாழ்க்கை. 75 வயதுக்கு மேல சன்னியாச வாழ்க்கை வந்து வாழணும் அப்படின்றத பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜடபரதர் என்ன பண்றாரு, ராஜ்யம் எல்லாம் முடிஞ்சிச்சு. அதனால என்ன பண்றாரு, தன்னுணர்வு ஆத்ம ஞானத்தை பெறுவதற்காக தியானம் பண்ணி யோகியா இருக்கிறதுக்காக வராரு. இந்த மாதிரி அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, அவரு எப்படிப்பட்ட யோகி அப்படின்னா, பகவானை வந்து மனசுல நம்ம நேத்தே பார்த்தோம், பகவான் வந்து முழுமுதற் கடவுள் 3 ரூபங்களில் இருக்கின்றார். பரபிரம்மம்னா இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே படைத்ததே அவர்தான் இல்லையா. அந்த பிரபஞ்சத்துக்குள்ள ஒன்னொன்னுத்துக்குள்ளேயும் இருக்கார். பரமாத்மா நமக்குள்ளார இருக்கார். பரம புருஷர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். சோ அவர் என்ன பண்றாருன்னா தியானம் பண்றார். தனக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா பகவான் மேல வந்து அவர் தியானம் பண்ணும்போது காலையில அந்த மலர் அவருக்கு அர்ச்சனை பண்றதுக்காக கையில அந்த மலரை எடுப்பாராம். ஆனா அவர் மேல அப்படியே மூழ்கிட்டதுனால அவரோட கையில இருந்து பூ தன்னால விழுந்துருமா, சாயந்தரம் ஆகுமா அது வரைக்கும். அவர் அப்படி மெய்மறந்து அவர் மேல வந்து அப்படி ஒரு தவம் செய்த ஒரு யோகி. என்ன ஆகுது, ஒரு நாள் அவர் அந்த மாதிரி தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் அந்த ஆற்றங்கரையில தான் அவரோட குடில் இருக்கு, ஆசிரமம் இருக்கு. அப்போ வந்து ஒரு புலி வந்து ஒரு கர்ப்பமான ஒரு மானை துரத்திட்டு வருது. அப்ப அந்த மான் என்ன பண்ணுது, அந்த புலி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த ஆற்றை கடக்குது. அப்படி கடக்கும் போது பாத்தீங்கன்னா அது பிரெக்னென்ட் ஆனது. அது என்ன பண்ணுது, அந்த குட்டி மான் வந்து அந்த ஆற்று கரையில விட்டுட்டு அப்படியே அந்த மான் இறந்து போயிடுது, தாய்மான். அதை பார்த்த உடனே ஜடபரதர் அப்படியே தியானம் பண்ணிட்டே பாக்குறாரு. பார்த்த உடனே என்ன ஆயிடுச்சு, டக்குன்னு அந்த குட்டி மான் மேல ஒரு கருணை வந்துச்சு. பக்தனுக்கு உண்டான ஒரு குவாலிட்டி இல்லையா கருணை. ஆனா அது திருப்பி பற்றற்று இருக்கணும், அதுதான் ஒரு இது. இவர் என்ன பண்ணிட்டார், சரின்ட்டு அந்த குட்டி மானை எடுத்துட்டு வந்து அதை வந்து பாதுகாக்கிறார். அது கொஞ்சம் கொஞ்சமா இவர் வந்து 24 மணி நேரம் பகவானோட இதுல நிலை பெற்றிருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுது, மான் மேல பற்று அதிகமாயிடுச்சு. மான் ஆனா அதோட கூட்டங்களோட இருக்கிறது, அந்த மாதிரி மான் அதோட கடமையை பண்ணிட்டு இருக்கு. பட் இவருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, ஃபுல் அவரோட தாட்ஸும் வந்து பகவான் கிட்ட இருந்து அப்படியே டைவர்ட் ஆயிடுச்சு மான் மேல. அப்போ அவரோட இறக்கும் தருவாயில என்ன பண்றாரு, அந்த மானையே நினைச்சிட்டு இருக்காரு.
அப்ப மானே நினைச்சிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா அடுத்த பிறவி அவருக்கு மான் பிறவியாக கிடைக்கின்றது அப்படின்றத பாக்குறோம். அதனால நம்ம எதுக்காக இப்ப வந்து நாம சங்கீர்த்தனம் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம்னா, இறக்கும் தருவாயில் நம்ம இப்ப என்ன பண்றோமோ அது கண்டிப்பா நமக்கு வந்து இறக்கும் தருவாயில் வந்து ஞானம் வரும். அப்ப வந்து நம்ம வந்து அதற்கு ஏற்றார் மாதிரி நமக்கு அடுத்த பிறவி இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். நம்ம சூக்ஷ்ம உடல் பார்த்தோம் இல்லையா, அந்த சூக்ஷ்ம உடலை நம்ம என்ன கர்மங்கள் செய்கின்றோமோ அதோட படிவு இருக்கும். சோ அதற்கு ஏற்றார் மாதிரி நமக்கு அடுத்த பிறவி இருக்கும். இங்க ஜடபரதர் வந்து மானே நினைச்சிட்டு இருந்ததுனால என்னாச்சு, அவருக்கு அடுத்த பிறவி வந்து மானாகவே வந்து அவர் மாறிட்டாரு. அப்பதான் அவருக்கு வந்து ஃபீல் பண்ணுவார், அடடா நான் வந்து பகவான் மேல வந்து ஈர்ப்பு கொண்டு நான் இந்த மாதிரி மான ஃபாலோ பண்ணி இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு திருப்பி என்ன பண்றார், மான் பிறவி எடுத்தும் அவருடைய அந்த ஆசிரமத்தோட இதே சுத்தி சுத்தி வர்றார். திருப்பி இப்ப வந்து என்ன பண்றாருன்னா பகவானே நினைச்சிட்டு இருக்காரு. அதனால அவர் இந்த மான் பிறவி இருந்து அடுத்த பிறவி வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு மனித ரூபம் கிடைக்குது. அப்ப வந்து அவர் நினைச்சுக்குவாரு, இந்த இதுல வந்து இது எனக்கு கிடைச்ச லாஸ்ட் சான்ஸ். இப்ப நான் வந்து பகவானை வந்து திருப்பி மிஸ் பண்ண நான் விரும்பவே இல்லை. அதனால என்ன பண்ணுவாருன்னா வேணும்ட்டே சுயமாகவே என்ன பண்ணுவாரு, ஒரு முட்டாள் போல நடந்துக்குவார். எது தப்போ அதை செய்யறது. அப்ப எல்லாரும் வந்து பார்த்தா இவன் ஒரு சரியான முட்டாள் அப்படின்ட்டு அவர் எப்பவுமே இக்னோர் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த ஜடப்பற்று எனக்கு வேண்டான்ற ஒரு பயம் அவருக்கு. அதே மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அவங்களோட அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அவரோட சகோதரர்கள் எல்லாருமே விட்டுருவாங்க, இவன் ஒரு மந்த புத்திக்காரன் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் வந்து பகவானோட இதுல வந்து ரொம்ப நிலையா இருக்கார். அப்ப அந்த சைடா ஒரு அரசர் போறார். அந்த அரசர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பல்லக்கு தூக்கிட்டு போவாங்க. அப்ப வந்து ஒரு ஆள் கம்மியா இருக்கும். அப்ப ஜடபரதர் பாத்தீங்கன்னா வாட்ட சட்டமா இருப்பாரு, அதனால ஹைட் வெயிட்டா சரி வாப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. அவர் போகும்போது பாத்தீங்கன்னா கீழே வந்து அந்த எறும்புகள் எல்லாம் வந்து போய்கிட்டே இருக்கும். அப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த எறும்பு மேல படக்கூடாதுன்றதுக்காக இந்த பக்கமும் அந்த பக்கமும் அப்படியே தாவி தாவி வருவார். அப்ப அரசனுக்கு கோபம் வரும். அரசன் எங்க போறாரு அப்படின்னாக்கா அவரும் இவர மாதிரி எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சாச்சு. தன்னுணர்வை அடையிறதுக்காக ஆத்ம ஞானம், நான் யார், ஆத்மானா என்ன, நான் திருப்பி என்ன பண்ணணும், என்னோட கடமை இன்னும் என்ன பாக்கி இருக்குன்றதை தெரிந்து கொள்வதற்காக அவர் வந்து பிரயாணம் பண்றார். அப்ப ஜடபரதரை பாக்குறார். அப்ப ஜடபரதர் வந்து அவர் கோவப்பட்டு அரசர் வந்து திட்டுறாரு, ஏன்பா உனக்கு ஒழுங்கா ஒரு பல்லக்கு கூட தூக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு, நீ நினைச்சிட்டு இருக்க நான் தூக்குறேன் இல்லையா, நான் அல்ல. அவர் வந்து ஆத்ம ஞானத்தை வந்து சொல்றார். சோ இது வந்து ஒரு ஆத்மா. நம்ம இந்த ஜட உலக பற்று வந்து நம்மள வந்து ஒன்னும் இது பண்ண போறது இல்லைன்ட்டு அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ அரசனுக்கு வந்து அங்கேயே ஆத்ம ஞானம் வந்து ஜடபரதற்கு கிடைக்குது அப்படின்றத பாக்குறோம். சோ அல்டிமேட்டா நம்ம என்ன பண்ணணும்ன்றத நம்ம இங்க பாக்குறோம்னா நம்மளுடைய கர்மங்களை வந்து இந்திரியங்களை வந்து பகவானோட சேவையில வந்து ஈடுபடுத்தணும் அப்படின்றத பாக்குறோம். சோ இது வந்து ஜடபரதரோட கதை. ஹரே கிருஷ்ணா. 9வது 11வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? 9, 11. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. யஞ்ஞாதாத் கர்மனோ அந்யத்ர லோகோ அயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாசர 11 தேவ. சரி படிச்சிட்டுங்களா? படிங்க. தேவான் பாவ யதோ நேன தேவ பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரம வாப்ஸ்யதே. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப இங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா பிரஜாபதி தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த உலகத்துக்கு வந்து வரும்போது மனிதர்கள் கூட வேதங்களையும் ஏன் வேதங்கள் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து எப்படி வாழணும்ன்றதை கற்றுத்தருவதற்காக வேதங்களையும், யக்ஞங்கள் செய்து பிழைக்கணும்ன்றதுக்காகவும் இந்த பிரபஞ்சம் இந்த இயற்கையும் வந்து நமக்கு வந்து இங்க வாழ்வதற்காக அனுப்பி வச்சாங்க. சோ நம்ம இப்ப பார்க்க போறது வந்து யாக சக்கரம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போறோம். சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம், மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை நான் பகவானுக்காக செய்யறேன். ஏன்னா நேத்தே நம்ம பார்த்தோம், பகவானே வந்து உரிமையாளர், அவரே வந்து கட்டுப்படுத்துபவர், அவரே வந்து அனுபவிப்பாளர். ஆனா நான் செய்யறேன்னு எப்ப நம்ம நினைக்கிறோமோ அப்ப வந்து நமக்கு அந்த அகங்காரம் வரும்.
அப்ப நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன செயல் செய்யறேனோ அதற்கு ஏற்ற மாதிரி பலன் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சோ நமக்கு என்ன ஒரு ஒரு டாஸ்க் கிடைச்சாலும் அதை நம்ம வந்து இன்னைக்கு கடவுள் எனக்கு இதை கொடுத்திருக்காரு, இதை நான் நல்லபடியா செய்யணும்ன்ற ஒரு தாட்டோட நம்ம பண்ணும்போது அவருக்காகவே அதோட பலன்களை வந்து அது பிளஸ்ஸா இருந்தாலும் சரி மைனஸா இருந்தாலும் சரி பகவானுக்காகவே அர்ப்பணிக்கும் போது நம்ம வந்து அந்த கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர், மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகு ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு யாக சக்கரம். நம்ம சொன்ன மாதிரி பிரஜாபதி வந்து மனிதர்களையும் இந்த இயற்கையும் வேதங்களையும் வந்து நம்ம கூட அனுப்பி வைக்கிறார். ஏன் அந்த வேதம் வருதுன்னா வேதங்கள்ல வந்து நம்ம பார்த்தோம்னா 4 விதமான வர்ணங்கள் இருக்குன்னு பாக்குறோம். என்னது 4 விதமான வர்ணங்கள்? பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் அண்ட் சூத்ரர்கள். பிராமணர்களோட கடமை என்ன? பகவானையும் பக்தனையும் இணைப்பதற்கு அவர்கள் வந்து ஞானத்தை கொடுக்கணும். அது வந்து பிராமணர்களோட கடமை. அவங்க எப்பவுமே சத்துவ குணத்தில் இருக்கணும். ஆனா சூத்ரர்கள் என்ன பண்ணணும்? மக்களை வந்து காப்பாற்றணும், அது போல எல்லாரையுமே காப்பாற்றணும். அண்ட் அவங்க சில சமயத்துல அவங்க வந்து சத்துவ குணத்திலும் ரஜகுணத்திலும் வந்து அவங்க இருக்கலாம், போரிடணும், காப்பாற்றணும் எல்லாரையும். அது வந்து சத்திரியர்களோட கடமை. வைஷ்யர்களோட கடமை என்ன? வியாபாரம் செய்வது, விவசாயம் செய்வது, அது வந்து வைஷ்யர்களோட கடமை அப்படின்னு பாக்குறோம். சூத்ரர்களோட கடமை இத்தனை அந்த 3 வகையான வர்ணங்களுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணணும். மற்ற 3 வருணங்களும் வந்து அவர்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சோ வேதத்தின் படி நான் எந்த வர்ணத்தில் இருக்கின்றனோ அது எப்படின்னா பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. நம்மளுடைய வர்ணங்கள் என்னுடைய குணத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம பார்த்தோம். 3 விதமான குணங்கள் இருக்கு ஒரு மனிதனுக்குள்ளும். ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். ரஜோகுணம் எப்ப பார்த்தாலும் வந்து நான் ஒரு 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 குறிக்கோளோட ஓடிக்கொண்டே இருப்பேன். பகவான ஒரு தீவிரமான ஒரு நோக்கம் இருக்கும். பகவானை பத்தின தாட் இருக்காது. இன்னைக்கு இந்த டாஸ்க் முடிச்சுட்டேன்னா அடுத்து நான் என்ன பண்ணுவேன், இதே மாதிரி போய்கிட்டே இருப்போம். ரொம்ப பௌதீக பந்தத்துல இருப்போம். ஆனா ரஜகுண சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் சாந்தம், ஆத்ம ஞானம், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி அமைதியான வாழ்க்கை வாழ்பவர்கள். ஆனா தமோகுணத்தில் இருப்பவர்கள் மயக்கத்தில் இருப்பவர்கள். சோ என்னுடைய அந்த 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இந்த வர்ணங்கள்ல இருக்கின்றேன் அப்படின்ற பாக்கணும். இது பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. நம்ம வந்து பிராமண குலத்தில் பிறந்தால் உடனே அவங்க பிராமணர்கள் கிடையாது. சத்திரிய குணத்தில் சத்திரிய வம்சத்தில் பிறந்தால் சத்திரியர்கள் கிடையாது. நமக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. துரோணாச்சாரியர் வந்து பிராமணர், ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சத்திரியனா இருந்தார். அவர் தான் துரியோதனோட படைத்தளபதி இல்லையா? சோ அது வந்து பிறப்பின் அடிப்படையில் கிடையாதுன்றது வந்து வேதங்கள் சொல்லுது. சோ நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை என்னவோ அதை வந்து ரொம்ப ஸ்திரமாக செய்கிறோம். அப்படி செய்யும் போது பாத்தீங்கன்னா தேவர்கள் வந்து சந்தோஷப்படுத்தி நமக்கு மழையை கொடுக்கின்றார்கள். அந்த மழையின் மூலமாக தானியங்கள் விளைவிக்கப்பட்டு அந்த தானியத்திலிருந்து நம்ம பிரசாதம் செய்யறோம். ஆனா இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா மூலம் வந்து பகவான் தான். அது அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடணும் அப்படின்றதுதான் நம்மளுக்கு வந்து இங்க யாக சக்கரம் அப்படின்னு பாக்குறோம். பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாம யார் சாப்பிடுறாங்களோ அது வந்து பாவத்தை தான் நம்ம சாப்பிடுறோம் அப்படின்றத வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அர்ப்பணம்? அவர் பெருசாலாம் இன்னும் எதுவும் கேட்கல. உண்மையான அன்போடு சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். இன்னைக்கு வந்து பகவான் எனக்கு இதை கொடுத்திருக்கார், அதுக்கு வந்து அவருக்கு நன்றி சொல்றேன்னு அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம இருக்கோம் இல்லையா? அந்த பற்று மட்டும்தான் வந்து பகவான் எதிர்பார்க்கிறார், வேற எதுவுமே இது பண்ணல. சோ நம்ம என்ன நமக்கு கிடைக்குதோ அதை வந்து எப்படி நம்ம வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு நம்ம வந்து நிறைய பண்ணுவோம். ஆனா அவங்க அதை திருப்பி நமக்கு ரெசிப்ரிகேட் பண்ணும்போது அது ஒரு தனிவிதமான அன்பு இல்லையா? ஒரு குடும்பத்துல வந்து அம்மா எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போடுவாங்க, வெளியில பிச்சை எடுத்துட்டு கேட்கறவங்களுக்கும் கூட சாப்பாடு போடுவாங்க. ஆனா தன்னோட குழந்தைக்கும் அந்த பிச்சை கேட்கறவங்களுக்கு போடுற சாப்பாட்டுக்கும் வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடவுள் கிருஷ்ண கிட்ட இருந்து வந்தோம். சோ அவர்கிட்ட திருப்பி நம்ம போறதுக்கு உண்டான பிரயத்தனம் பண்ணணும். சோ ஒரு செயல்லையும் நம்ம வந்து அவரை வந்து நினைவு கூறணும். சோ நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை வந்து ஒரு துளசி இலை வச்சு பகவானே இந்த இது எனக்கு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றின்னு ஒரு அந்த ஒரு ஆட்டிடியூட் மட்டும்தான் அவர் வந்து எதிர்பார்க்கின்றார். சோ நம்ம இதைதான் வந்து பாக்குறோம், நம்ம யாக சக்கரம் அப்படின்றத வந்து பாக்குறோம். நம்ம பார்த்த மாதிரி இங்க இதுல பாத்தீங்கன்னா பௌதிக வாழ்க்கை, கர்ம காண்டம், கர்ம யோகம். சோ இது என்ன பௌதிக வாழ்க்கை? இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பகவான் பத்தின எண்ணங்கள் இருக்காது. பாவம் புண்ணியம் ஒரு என்ன செயல் செய்கின்றார்களோ அதற்கு பாவமும் கிடைக்கும், புண்ணியமும் கிடைக்கும். ஏன்னா நான் ஜடப்பற்றோட
பலன் நோக்கு செயல்கள்ல ஈடுபடுகின்றேன் இல்லையா? நான் ஒருத்தவங்களுக்கு வந்து நிறைய டொனேஷன் பண்றேன். கோவிட் டைம்ல நம்ம பார்த்தோம், எத்தனையோ பேர் நிறைய டொனேஷன் பண்ணிட்டு அவங்களோட சோசியல் மீடியால பெருசா போட்டுக்கிட்டாங்க இல்லையா? சோ பாவம் புண்ணியம், நான் என்ன செயல் செய்யறேனோ அதுக்கு வந்து எனக்கு பாவம் புண்ணியம் கிடைக்கும். ஏனென்றால் நான் ஜடப்பற்றுடன் செய்கின்றேன், நான் தான் இதை செய்யறேன் அப்படின்ற அந்த ஒரு அகங்காரத்தோட செய்யறதுனால அதுக்கு நமக்கு பாவ புண்ணியம் கிடைக்கும். கர்ம காண்டம், அது என்ன கர்ம காண்டம்? கர்ம காண்டத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, இது வந்து ஓகே, கொஞ்சம் கடவுளோட தாட் இருக்கும் நமக்கு. என்னது, நமக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்ல கொஞ்சம் வந்து கடவுளுக்கு கொடுப்போம், அந்த மாதிரியான ஒரு தாட். மேக்சிமம் நல்ல விஷயத்த பண்றது. ஆனா வந்து அதுலயும் வந்து என்ன, நமக்கு வந்து ஒரு சுயநலம் இருக்கும், அதோட நம்ம பண்றோம். சோ அதனால நமக்கு அதுலயும் நமக்கு பாவமும் இருக்கலாம், பாவம் இல்லாமலும் இருக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா கர்மயோகம். கர்மயோகம், இந்த சாப்டரே வந்து கர்மயோகம் தான் பாக்குறோம் இல்லையா? சோ கர்மயோகத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. ஏன், எனக்கு என்ன செயல் செய்தாலும் அட கடவுள் கொடுத்தாரு நான் செய்யறேன், இதுல நான் எங்க இருக்கேன், நான் இல்லை, இது பகவான் அப்படின்னு நான் எப்ப நினைக்கிறேனோ அப்ப அதுல எனக்கு பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. அப்படி நினைக்கும் போது நமக்கு இந்த ஜட உலகிலேயே நமக்கு வந்து முக்தி கிடைக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். கிருஷ்ணரோட லீலைகள் படிக்கும்போது பாத்தீங்கன்னா, கோபிஸ்ல வந்து ஒரு கோபிக்கு வந்து அந்த மாதிரிதான் வந்து முக்தி கிடைக்குது அப்படின்றத வந்து நம்ம அவரோட கதையில பாக்குறோம். சோ கர்ம யோகத்துல எனக்கு பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. சோ எல்லாமே வந்து கம்ப்ளீட்லி சரண்டர் டு லார்ட் கிருஷ்ணா. அடுத்தது விருப்பம். நம்மளுடைய விருப்பம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌதிக பற்றுல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சுயநலமாக இருப்பார்கள். அதே கர்ம காண்டத்துல இருப்பவர்களுக்கு வந்து பல நோக்கு செயல். கோவிலுக்கு எல்லாம் வருவாங்க, ஆனா என்ன பண்ணுவாங்க, நான் என்ன இப்ப வந்து இவ்வளவு காசு போடுறேன், எனக்கு வந்து அந்த அடுத்த ப்ராஜெக்ட் வந்து கிளிக் ஆகணும் அப்படின்னு ஒரு தாட்டோடய நம்ம வந்து செய்வோம். தேவர்களை வந்து வழிபடுறது, அவங்களுக்காக யக்ஞம் பண்றது. சோ பல நோக்கு செயல் அதிகமாக இருக்கும். ஆனா கர்மயோகத்துல இருக்கவங்க வந்து அவர்களும் கடமைகளை செய்வார்கள். ஆனால் அவர்கள் எப்படி செய்வார்கள் என்றால், பற்றின்றி கடமையை செய்வார்கள். இது எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை, அதை நான் செய்யறேன், ஆனா அதோட பலனை வந்து நான் எதிர்பார்க்கல. அந்த எதுக்காக கடவுள் இதெல்லாம் சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்டதுனால அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அவங்களுடைய செயல்கள், இப்ப நீ வந்து என்ன செய்யணும்ன்றதை முடிவு பண்ணு அப்படின்றத கடைசியா சொல்லுவார். சோ செயலை பற்றிய அறிவு என்னன்னாக்கா, எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த ஜட உலகில் வாழ்வர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நான் தான் இதை அனுபவிக்கின்றேன், நான் தான் இவ்வளவு பெரிய இதை பண்ணிருக்கேன். என்னோட பாத்தீங்கன்னா நிறைய டொனேஷன் கொடுத்தாங்கன்னா, ஒரு டியூப்லைட் பண்ணாங்கன்னா அந்த டியூப்லைட் ஃபுல்லா அவங்களோட பேர் எழுதிடுவாங்க. அதுக்கு அது கொடுக்கவே வேண்டாம், அதுவே வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சத்தை மறைச்சிடும் அப்படின்றத பாக்கலாம். சோ நானே அனுபவிப்பாளன் அப்படின்னு நினைப்பாங்க பௌதிக வாழ்க்கையில இருப்பவங்க. ஆனா கர்ம காண்டத்துல இருக்கவங்களும் அதேதான் நினைப்பாங்க, நானே அனுபவிப்பவன் அப்படின்னு. ஆனா கர்ம யோகத்துல இருப்பவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, தன்னை உரிமையாளனாக அவர்கள் கருதுவதே இல்லை. ஏன்னா சரண்டர் டு காட் இல்லையா? அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, இது எனக்கு விதிக்கப்பட்ட கடமை, நான் செய்கின்றேன், நான் இங்க யார் உரிமை கொண்டாடுவதற்கு அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். சோ பகவான் மீதான நம்பிக்கை வந்து பாத்தீங்கன்னா, ஜட உலகில இருக்கவங்க வந்து பகவானை மறந்தவர்கள். அவங்க வந்து நான் அந்த தாட் தான் இருக்கும். ஆனா கர்ம காண்டத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுளை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க இல்ல, வேற வழியே இல்லாம அட்லீஸ்ட் இப்ப இவனாச்சும் நம்மளோட நினைச்சு இந்த மாதிரி பண்ணானேன்னு சொல்லிட்டு தேவர்கள் மூலமாக பகவான் வந்து அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ பகவானை வந்து உபயோகப்படுத்துபவர்கள் வந்து கர்ம காண்டத்தில் இருப்பவர்கள். கர்ம யோகத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானால் உபயோகப்படுத்தப்படுபவர்கள். எக்ஸாம்பிள் நம்ம பாத்தீங்கன்னா, நம்மளோட பிரபுபாத், அவர் நினைச்சுப்பா, அவர் வந்து அவரோட குருவோட வார்த்தையை வந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக, அதை நிலைநிறுத்தணும்ன்றதுக்காக 69 வயது, நம்மளால ஒரு வீடு கட்ட முடியுதா? 69 வயதுல 14 முறை உலகம் முழுதும் சுத்தி வந்தாச்சு, 108 டெம்பிள் கொண்டு வந்தாச்சு. நம்மளுடைய பாகிஸ்தான்ல கூட நம்மளுடைய இஸ்கான் டெம்பிள் இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ கர்ம யோகத்துல இருப்பவர்கள் வந்து பகவானால் உபயோகப்படுத்தப்படுபவர்கள். இவர்கள் எல்லாரும் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌதீக வாழ்க்கையில நான் செய்யக்கூடிய ஒரு செயல் நான் தான் பண்றேன்னு நினைக்கும் போது, ஓகே நீயே பண்ணிக்கோ, நல்லது பண்ணனா சொர்க்கம், கெட்டது பண்ணனா நரகம். அங்கேயும் போயிட்டு என்னோட அக்கௌண்ட் பேலன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி நான் இந்த மத்திய லோகத்துக்கு வந்தே ஆகணும், இந்த பூலோகத்துக்கு. இதுல இருந்துதான் எனக்கு மேல போகணுமா கீழே போகணுமான்றது நிர்ணயம் ஆகின்றது. சோ எப்ப நான் பண்றேன்ற ஒரு தாட்டோட பண்றோமோ அப்ப வந்து என்னோட பாவ புண்ணியத்துக்கு ஏற்றாற் போல் எனக்கு நரகமும் சுவர்க்கமும் கிடைக்கின்றது. ஆனா கர்ம காண்டத்தில் இருக்கவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அவர்கள் வந்து நிறைய பாவமின்மை என்றது இருக்கு இல்லையா, அவங்க புண்ணிய செயல்கள் செய்யறாங்க இல்லையா, சோ அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் சுவர்க்கம், ஆனா அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்றார் மாதிரி நரகமும் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். கர்ம யோகத்துல இருக்கவங்க இதே ஜட உலகில் அவர்களுக்கு வந்து முக்தி கிடைக்கின்றது, பகவானோட ஒரு இடத்துக்கு வந்து அவங்க போகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நமக்கு கலியுகத்துல விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
நாம சங்கீர்த்தனம். சோ நாம சங்கீர்த்தனம் கலியுகம் வந்து ரொம்ப கொடுமையானது. ஆனாலும் அதற்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கார். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. சோ அது வந்து பாத்தீங்கன்னா மகாமந்திரம். யாரு வேணாலும் இதை வந்து ஜபிக்கலாம். சோ அத நம்ம சில மந்திரங்கள்லாம் சொல்றதுக்கு வந்து ஒரு கால இது இருக்கு, ஒரு குறிப்பிட்டவர்கள் தான் சொல்லணும்லாம் இருக்கு. ஆனா வந்து நம்மளுடைய ஹரே கிருஷ்ண மகாமந்திரக்கு அந்த மாதிரி விலக்கு எதுவுமே கிடையாது. பெண்கள் எந்த நேரத்திலயும் வந்து சொல்லலாம். நீங்க எந்த ஒரு நீங்க வாஷ்ரூம்ல இருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். ஒரு தடை என்பது கிடையாது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா மகாமந்திரம் அப்படின்றத வந்து நம்ம இங்க சொல்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி 13வது ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। यज्ञास्निष्टासिन सन्तो मुच्यन्ते सर्व किल्बिषैः पुञ्जते ते तु कहं पाप ये पासन्त्यात्मकारणात्। ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுகின்றார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கின்றார்கள். எது வந்து நம்மளோடதுன்னு எது நம்ம இங்க சொல்ல முடியும்? இந்த உலகத்துல ஏதாவது நம்ம சொல்ல முடியுமா இது என்னோடதுன்னு? எல்லாமே ஆல்ரெடி பகவானால சிருஷ்டிக்கப்பட்டது, படைக்கப்பட்டது. அதுல இருந்து எடுத்துட்டு ஆனா நம்ம திருப்பி அவங்களுக்கு வந்து அத நம்ம எல்லாம் ஒரு திருடர்கள் ஆயிடுவோம். எப்ப நம்ம வந்து பகவானுக்கு வந்து மனசார ஒரு நன்றி செல்லாம நம்மளே வந்து நான் தான் பண்றேன் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? கலியுகம் இது. அதனாலதான் வந்து நம்ம இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு. இது வரைக்கும் நமக்கு இந்த ஞானம் இல்லை. ஆனா இந்த ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா அதை ஃபாலோ பண்ணணும். நம்ம முதலே சொல்லிட்டார் கிருஷ்ணர். எத்தனையோ கோடான கோடி மக்கள்ல வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து இந்த யோகம் இந்த இது தெரியும், பகவானை பத்தின இது தெரியும். அதுலயும் ஒரு சிலரால மட்டும்தான் என்னுடைய லீலைகளை புரிந்து கொள்ள முடியும். அதுலயும் ஒரு சிலரால மட்டும்தான் என்னுடைய உயர்ந்த கோலோக விருந்தாவனத்துக்கு வர முடியும் அப்படின்றத சொல்றாரு. அதெல்லாம் போகணும்னா நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா? சோ நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய புலனின்பத்திற்காக உணவு தயாரிக்காமல் பகவான் வந்து நமக்கு கொடுத்திருக்க இந்த இது அப்படின்றதுனால அவரோட தாட்ஸ் அவருக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிடணும் அப்படின்றத நம்ம வந்து வளர்த்து கொள்ளணும் அப்படின்றத பார்க்கலாம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி 14. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி। अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यात् अन्न सम्भवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञ कर्म समुद्भवः। ஹரே கிருஷ்ண மாதாஜி। மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன அப்படின்றத பார்க்கணும். நமக்கு கொடுக்கப்பட்ட கடமையே நம்ம செய்யறோம். அந்த செய்து அந்த யாகம் செய்து அந்த யாகத்தின் மூலமாக ஏன் எல்லா யுகத்திலையும் வந்து யாகம் செய்யணும்ன்றது வந்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்பவுமே கலியுகத்திலுமே வந்து கிரகஸ்தர்கள் மட்டும் இல்ல, ஈவன் பிரம்மச்சாரிகள் எல்லா வர்ணத்தவர்களும் வந்து யாகம் செய்யணும். அது வந்து மனிதர்களுக்கு உண்டான ஒரு தர்மம், அது பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கலியுகத்தில் உண்டான யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாம சங்கீர்த்தனம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 21வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி। ஹரே கிருஷ்ண பிரபுஜி। யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் தத் தத் ஏவதோ ஜன சயத் பிரமாணம் குருதே யோகஸ் அனுவர்த்ததே। ஹரே கிருஷ்ணா மாதாஜி। எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி। பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. எதற்காக இந்த கதையை இங்க சொல்றாரு பகவான்? அர்ஜுனன் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்றாரு. பெரிய பராக்கிரமசாலி. நீ இப்ப சண்டை போடாம போயிட்டேன்னா உன்னை எல்லாரும் வந்து திட்டுவாங்க இல்லையா? அதனால அவர் சொல்ற ஒரு பெரிய மனிதன் அப்படின்னா அவங்க எப்படி பெரிய மனிதன்னா அவங்க செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து அது வந்து தெரியும் இல்லையா? சோ அதையே பொதுமக்களும் ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணன் சொல்லுவார், நான் எதனா கடமை செய்யணும்னு எனக்கு இருக்கா என்ன? நான் தான் பகவான், எல்லாத்தையும் வியாபித்தவன். ஆனாலும் நான் ஏன் கடமை செய்யறேன்? அது போல அவர் என்ன ரோல் எடுக்கிறாரோ அதை பர்ஃபெக்டா பண்ணுவார் கிருஷ்ணர். சின்ன குழந்தையா ரோல் எடுத்தாருன்னா அதே மாதிரி சின்ன குழந்தையா இருப்பாரு. இந்த நம்மளுடைய பகவத்கீதையில பாத்தீங்கன்னா அந்த போர் இதுல வந்து என்ன பண்ணுவாருன்னா அது எப்போ வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்காக, ஏன்னா அவர் ஒரு தேரோட்டி இல்லையா? சோ குதிரைகளை வந்து அழகா அவங்கள ரெஸ்ட் எடுக்க வைக்கிறது, குதிரைக்கு வந்து தண்ணி கொடுக்கறது, அத சாப்பாடு பண்றது, அது எல்லாமே கிளியரா பண்ணுவார்.
அவர் எந்த ஒரு அவதாரம் பண்ணாலும் அந்த அவதாரத்துக்கு உண்டான குவாலிட்டிஸ் அப்படியே வந்து கிருஷ்ணர் வந்து ஃபாலோ பண்ணுவார். அவர் சொல்றாரு, நான் பண்ணணும்னு தேவை இருக்கா? இல்ல. ஏன் இதெல்லாம் பண்றோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கணும். கிருஷ்ண பக்தர்கள், வைஷ்ணவர்கள் வந்து சிறந்த உதாரணமாக இருக்கணும். நாமெல்லாம் போட்டுட்டு திருப்பி நம்ம டீ, காஃபி, அதுக்கப்புறம் வந்து எங்கேயாவது மற்ற இந்த ஹோட்டல்ல இது பண்றது அதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம என்ன நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த 4 இதுன்னா ஸ்ட்ரிக்டா அதை ஃபாலோ பண்ணணும். வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருந்தவங்க தான். ஆனா இப்ப அவங்க ஃபாலோ பண்றது நம்மளால கூட ஃபாலோ பண்ண முடியாது. அவ்வளவு ஸ்ட்ரிக்டா கரெக்டா 4 மணினா 4 மணிக்கு மங்களாரத்திக்கு வந்துருவாங்க. அது ஏன் அதெல்லாம் எப்படி பாசிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையான ஒரு ஆன்மீக குருவோட வார்த்தைகள் வந்து நம்மள வந்து அப்படி வந்து மாற்றும். ஏன்னா அவங்க சின்சியரா வந்து கிருஷ்ணர் கிட்ட இது பண்றாங்க. அவங்க எல்லாம் கர்ம யோகிகள். இப்ப நம்ம பார்த்தோம்ல கர்ம யோகா. சோ அவங்க வந்து பகவானுக்காக சாட்டிஸ்ஃபை பண்றது மட்டும்தான் அவங்களோட இது. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பகவான் வந்து அவர்களோட வார்த்தைகள் மூலமாக ஸ்ட்ரென்த் கொடுக்குறாங்கன்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கணும் மற்றவர்களுக்கு. சோ அது கிருஷ்ணர் இங்க சொல்லுவார், நான் ஏன் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னாக்கா, நான் வந்து ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கணும். சோ நீயும் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கணும். சத்திரியன் தன்னுடைய கடமையை செய்யணும். சோ எழுந்து போரிடு அப்படின்றத சொல்லுவார். த்ரூ அவுட் தி திங் பாத்தீங்கன்னா எல்லா கதையும் சொல்லிட்டே வருவார். நடுவுல அவர் என்ன பாயிண்ட் இன்சிஸ்ட் பண்ணமோ அதை வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து சொல்லுவார். நமக்கும் வந்து லைஃப்ல இந்த மாதிரி எல்லாம் இன்சிடென்ட் நடக்கும். யாராவது வந்து ஒரு மனக்குழப்பத்துல வந்து நம்ம கிட்ட ஒரு கவுன்சிலிங் கேட்கும்போது நம்மளும் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். நிறைய பிரின்சிபல்ஸ் நம்ம பகவத்கீதையில இருந்து எடுத்துக்கொள்ளலாம். 27வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. प्रकृते क्रियमाणानि गुणैकर्माणि सर्वशः अहंकार विमूढात्मा कर्ताहम् इति मन्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றான். எல்லாமே வந்து அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. ஆனா நம்ம என்ன நினைச்சுக்குவோம், நான் தான் வந்து பண்றேன், நான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நம்ம நினைச்சுக்குவோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அது எல்லாமே வந்து கிருஷ்ணர் கிட்ட தான் வந்திருக்கு. நம்ம ஏதாவது சொல்ல முடியுமா? இல்ல இதை நான் உருவாக்கினது அப்படின்னு சொல்லிட்டு. உருவாக்குறதுக்கு எடுத்துக்கொண்ட மூலப்பொருட்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? இங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது. அப்போ நம்ம வந்து எப்படி வந்து நான் தான் அதை வந்து இது கொள்ள முடியும் இல்லையா? சோ இங்க இந்த இது என்ன பார்த்தோம்னாக்கா, இந்த உடல் வந்து இந்த உடலை காட்டிலும் உயர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புலன்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. சோ இந்த புலன்கள் எதை பாக்குதோ அதற்கேற்றார் மாதிரி நம்மளுடைய செயல்கள் இருக்கும். நம்ம வந்து ஒரு ஆடை பார்த்துட்டே இருக்கோம்னா நம்ம அந்த ஷாப்பிங் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளையே அறியாம அந்த பொருளை தான் நம்ம எடுக்க தோணும். சோ அவ்வளவு ஸ்ட்ராங் இந்த உடம்பு காட்டிலும் ஸ்ட்ராங் வந்து புலன்கள் அப்படின்றத பார்க்கணும். அந்த புலன்களை காட்டிலும் உயர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம். சோ நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த குதிரையோட அந்த கடிவாளம் இல்லையா மனம். சோ புலன் வந்து தவறானதுல போனாலும் மனசு வந்து நோனோ அது வேண்டாம் அப்படின்னு நம்ம கொண்டு வர சக்தி வந்து மனதுக்கு இருக்கு. ஆனா அந்த மனதை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். மனதை காட்டிலும் உயர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அறிவு. அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, சூக்ஷ்ம உடல் வந்து 3 லேயராக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அகங்காரம், பொய் அகங்காரம், புத்தி, மனம் அப்படின்ட்டு. சோ மனதை காட்டிலும் உயர்ந்தது வந்து புத்தி, நுண்ணறிவு, அறிவுசார் தளம். சோ அது வந்து சொல்லும் நோ மனசு என்னதான் சொன்னாலும் இது தவறானது, அதை நான் செய்யக்கூடாது, இது பண்ணணும்னு எனக்கு சொல்லப்படலை, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுனாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா ஆன்மீக தளத்துக்கு உயர்த்தப்படுவோம். சோ அந்த ஆத்மா வந்து மேல் உயர்ந்து செல்லும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான கடமைகள் இருக்கின்றது. ஒண்ணு இந்த உடலைக்கு உண்டான கடமை, இந்த உடலை பேணி காப்பதற்கு உண்டான கடமை. கண்டிப்பா நம்மளும் வந்து வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், ஃபேமிலியை பார்க்கணும், நம்மளையும் பார்க்கணும். ஆனா அது எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா பற்றற்று பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். ஓகே நமக்கு வந்து தேவை, நமக்கு ஒரு தேவை, ஒரு வாகனம் வேணும், வாங்கியாச்சு. அதுக்காக எப்பவுமே காலையில எந்திரிச்ச உடனே அங்க போய் அந்த வாகனத்தையே கிளீன் பண்ணிட்டு இருக்கிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுதான் வந்து பற்று. கடமை வேறு, ஆனா பற்று வேறு. சோ அந்த பற்றற்று இதை நம்ம பண்ணணும். அப்படி அதே மாதிரி நம்ம ஆத்மாவுக்கும் வந்து கடமை இருக்கு. அதாவது ஆத்மாவையும் வந்து நம்ம பேணி காக்கணும். அந்த ஆத்மாவை எப்படி ஸ்ட்ராங் பண்ண முடியும் அப்படின்னாக்கா எப்ப நம்மளுடைய புலன்களை வந்து பகவானை பத்தி கேட்பதற்காக இது பண்ணும்போது உள்ளர இருக்கக்கூடிய அந்த ஆத்மா வந்து ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. 36வது ஸ்லோகம். 36. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभुजी. विनुवासा अदकेन प्रयुक्तो अयं पापं सरदि पुरुषा अनिच्छन्न बि वार्ष्णेय परादिव नियोदिता. हरे कृष्णा प्रभुजी. हरे कृष्णा. சோ அர்ஜுனன் வந்து இங்க கேக்குறாரு,
அவர் எப்ப பார்த்தாலும் கேள்வி கேட்டுட்டே இருப்பாரு, இவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருப்பாரு, பொறுமையா நிதானமா புன்முறுவலோட. ஆனா என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டே இருப்பாரு. சோ இங்க கேக்குறாரு அர்ஜுனன், விருஷ்ணி குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான்? எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல, இருந்தாலும் நான் வந்து பாவ காரியம் செய்ய தூண்டப்படுகின்றேனே, அது எதற்காக அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு வந்து அர்ஜுனர் இங்க ஆன்சர் பண்றாங்க. 37வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரிபோல். யாராவது டக்குன்னு வாசிச்சிருங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। काम एष क्रोध एष रजोगुण समुद्भवः महासनो महापाप्मा बीजेन मिह वैरिणम्। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். அது செகண்ட் சாப்டர்லயே சொல்லிட்டாரு இல்லையா? காமம்னா என்ன? பேராசை, பயங்கர ஸ்ட்ராங்கான பற்று, ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும். சோ காமம், பற்று இருக்கக்கூடாது. பற்று வந்து ரொம்ப மிகுந்த பற்று, பேராசை இருக்கக்கூடாது. அது வந்து என்ன ஆகும்னா நம்மள வந்து கோபத்துக்கு கொண்டு போடும். கோபம் வந்து யாருடைய குணம் பாத்தீங்கன்னா தமோகுணத்தில் இருக்கவர்களுடைய குணம். சோ அந்த ரஜகுணத்துல அந்த காமம், பேராசை, ஏன் நம்ம ரஜகுணத்துக்காரவங்களை வந்து சொல்றோம்னாக்கா, அவங்க இது முடிச்சதுக்கு அப்புறம் இதுல எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை, அடுத்தடுத்து அவங்க போய்கொண்டே இருப்பார்கள். ரஜகுணத்துலதான் அந்த பற்று இருக்கிறதுனாலதான் அவங்க அடுத்தடுத்து போறாங்க. அந்த பற்று வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அடைய முடியாத சமயத்துல என்னோட தன்மைக்கு அதிகமா இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா எனக்கு கோபம் வருது. கோபம் வந்து தமோகுணத்தில் இருக்கவர்களுக்கு உண்டான ஒரு குணம் அப்படின்னு பாக்குறோம். சோ இது என்ன ஆகும் அப்படின்னாக்கா ரொம்ப பயங்கரமான விரோதியாக மாறும். அதனால காமத்தை வந்து நம்ம விடணும். we must be satisfied, self satisfied. எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுல நான் வந்து சந்தோஷமா இருக்கணும். அதை விட்டுட்டு நான் இன்னும் பொறாமை இருக்கக்கூடாது அடுத்தவங்களை பார்த்து. நமக்கு என்ன வேணும்ன்றது கடவுளுக்கு தெரியும் இல்லையா? சோ நமக்கு தேவையானது அதே சமயத்துல நம்மளோட கடமையை செய்து கொண்டே இருக்கணும். நமக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா எவ்வளவு மேக்சிமம் முடியுமோ அவ்வளவு நம்மளுடைய இன்டெலிஜென்ஸை வந்து இது பண்ணணும். ஓகே, கடவுள் சொல்லியிருக்காரு, அவரே கொடுப்பாரு, நமக்கு தேவையானது அவரே கொடுப்பாருன்னு அப்படி இருக்கக்கூடாது. அர்ஜுனன் அதை வேலைதான் செய்யறாரு ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே. அதை வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு. நோ, நீ சத்திரியன், உன் கடமை பண்ணணும். சோ எனக்கு கிடைக்கிற ஒரு இன்டர்வியூவும் நான் என்ன நினைச்சுக்கணும், இதுதான் எனக்கு கிடைச்ச சான்ஸ் அப்படின்ற மாதிரி முதலா வந்து என்னுடைய உழைப்பை போட்டு நான் ட்ரை பண்ணணும். அதே சமயத்துல அது கிடைக்குமா கிடைக்காதா, ஓகே, அந்த மாதிரி நம்ம ஒரு வேலை கிடைச்சிச்சு சந்தோஷமா அதுல இருக்கணும். அதை விட்டுட்டு திருப்பி அடுத்தடுத்ததுன்னு நம்ம போனோம்னா நம்ம எது பின்னாடியே ஓடிட்டே இருப்போம். அந்த ஆத்மாக்கு உண்டான கடமையை செய்ய முடியாது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே, இப்ப வந்து காமம் சொல்லிட்டாரு இல்லையா? அந்த காமத்தோட 3 வகைகள் என்ன அப்படின்றத வந்து இங்க சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங். हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। धूमेन व्रियते वर्गिनी यदादर्शो मलेन स यदोल्बेन वृद्धा गर्भः तदा तेनादम् आवृतम्। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த காமம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 வகையான காமத்தை வந்து பகவான் சொல்றாரு. அந்த முதல் வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு புகை, நெருப்பு உள்ளார இருக்கும், ஆனா வெளியில பாக்குறதுக்கு நமக்கு என்ன தெரியும், அந்த புகை தான் தெரியும். ஆனா எப்படியா இருந்தாலும் அதுல கொஞ்சம் நம்ம எதையாவது விறகோ இல்ல வேற ஏதோ அந்த எரியக்கூடியது போட்டோம்னாக்கா அந்த புகையெல்லாம் ஓடி போயிட்டு நெருப்பு வந்து நல்லா எரிய தோணிடும் இல்லையா? நம்ம எல்லாம் வந்து இப்ப கிட்டத்தட்ட அந்த நிலைமையில தான் இருக்கும். சோ அது வந்து பாத்தீங்கன்னா பகவானோட மேல இருக்க அந்த பற்று வந்து உள்ளார இருக்கும். ஆனா நம்மளுடைய இந்த ஜட இதால என்ன ஆகுது, அட்டாச்மெண்டால நமக்கு வந்து அது வந்து அப்படியே இந்த புகை மூடி இருக்கு. ஆனா எப்ப நமக்கு வந்து அது தீவிரமா ஓகே, ஒன்ஸ் நமக்கு இந்த இது வழி கிடைச்சிச்சுன்னா அதை எப்ப தீவிரமா நம்ம அதை பற்றுகின்றோமோ அப்ப வந்து நம்ம வந்து கரெக்டான இதுல போயிடலாம். அது வந்து ரொம்ப மைல்டான ஒரு பேராசை அப்படின்றத பார்க்கலாம். அடுத்த வகையான காமம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கண்ணாடியில எப்படி தூசி படிந்திருக்கு இல்லையா? சோ அது மாதிரி அதுல வந்து பாத்தீங்கன்னா வேற வழியே இல்லை. நீங்க ஒரு நல்ல துணியை எடுத்து அதுல நீங்க நம்ம கோலின் போடுறோமோ இல்ல வந்து வாட்டர் போடுறோமோ இல்ல சோப் போடுறோமோ ஏதோ ஒண்ணு போட்டு நம்ம நல்லா அழகா அழுத்தி எல்லாத்தையும் தொடச்சாதான் அந்த அழுக்கு போகும் இல்லையா? சோ அது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வகையான காமம் அப்படின்றத பார்க்கலாம். அது அப்ப நம்ம என்ன பண்ணணும், நிறைய சாண்டிங் பண்ணணும். நம்மளுடைய 9 விதமான நவவித பக்தி சொல்லியிருக்காங்க. சோ பகவானை பத்தி நிறைய கேட்கணும், நிறைய சாண்டிங் பண்ணணும், அவருக்காக பிரசாதம் பண்ணணும். நம்மளுடைய ஒவ்வொரு இதையும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட சேவையில ஈடுபடுத்தணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த இது வந்து நம்மளை விட்டு போகும் அப்படின்றத பார்க்கலாம். கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை வந்து எப்படி, சிசு வந்து எப்படி கர்ப்பப்பையில மூடி இருக்கும், நம்ம ஏற்கனவே பாக்குறோம். யூட்ரஸ் இருக்கும், கர்ப்பப்பை இருக்கும், அதுக்குள்ளார ஒரு பை இருக்கும்.
அந்த பை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், ஆம்னியாட்டிக் சாக் சொல்றோம். அந்த சாக்குக்கு உள்ளர இருக்கக்கூடிய லேயர் வந்து ஒரு ஆம்னியான், வெளியில இருக்கக்கூடிய லேயர் பேர் பாத்தீங்கன்னா கோரியான். சோ அந்த பைக்கு உள்ளார அந்த குழந்தை இருக்கு. ஏதாவது தெரியுமா வெளியில என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெரியாது இல்லையா? சோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து கதி என்பது கிடையாது அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிருஷ்ணலீலைய வந்து பார்ப்போம். எனக்கு அந்த பேர் மறந்துச்சு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தேவதூதர்கள் அவங்க வந்து அந்த இதெல்லாம் மது இதெல்லாம் குடிச்சிட்டு வந்து மயக்கத்துல என்ன பண்றாங்க, தண்ணியில அப்படியே ட்ரெஸ் இல்லாம நடனம் ஆடிட்டு இருப்பாங்க. அப்ப நாரதர் முனி போவாரு. அப்ப கூட அவங்களுக்கு வந்து அது தெரியாது. அப்ப உடனே அவர் என்ன பண்ணிடுவாருன்னா, நீ வந்து மரமாக கிட அப்படின்னு சொல்லி, மரமாக பூமியில போயிரு அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துருவாரு. சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்றாவது விதமான காமம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மரத்துக்கு ஈக்குவலாக நம்ம சொல்றோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன அந்த கிருஷ்ண பக்தின்றதே வந்து வரப்போறது இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கதி இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நான் எல்லா விதம் தெரிந்தும் நான் பலவந்தமாக ஒரு தவறு செய்ய ஏன் தூண்டப்படுகின்றேன் அர்ஜுனன் கேட்டதுக்கு கிருஷ்ணன் சொன்னார் காமம் அப்படின்னு சொன்னார். அதாவது பேராசை. அந்த காமத்துக்கு வந்து 3 வகையான இதுன்னு நம்ம பார்த்தோம். நெருப்பை வந்து சுற்றி இருக்கின்ற புகை, அது கொஞ்சம் நம்ம வந்து அசோசியேஷன் நம்ம ஏபிசிடி எடுத்துக்கிட்டோம்னா அது கிளியர் ஆயிடும். அது என்ன ஏபிசிடி ட்ரீட்மெண்ட்? ஏ ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அசோசியேஷன், நல்ல வைஷ்ணவர்களோட சங்கம் இருக்கணும். பி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பகவத்கீதா அண்ட் பாகவதம் புக்ஸ் நம்ம ரீட் பண்ண ஆரம்பிக்கணும். சி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் சாண்டிங். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு 2 சாண்டிங் 24 மணி நேரம் கடவுள் கொடுத்திருக்காரு. அதுல ஒரு 7 + 7 14. நீங்க சீக்கிரமா பண்ணீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். சோ 10 நிமிஷம் பகவானுக்காக ஸ்பெண்ட் பண்ண முடியாதா நம்மளால இல்லையா? சோ நமக்கு வந்து இதுல இருந்து லிபரேஷனே முக்தியே கொடுக்க போறார். இல்ல நான் திருப்பி பிறப்பு இறப்பு எடுத்துக்கொண்டே இருக்க போகின்றேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா ஓகே, நம்மளோட இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியதான். ஸோ சி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் சாண்டிங், டி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் டயட். அது என்ன டயட்? பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணதை தான் நம்ம வந்து சாப்பிடணும். அது எப்படி அர்ப்பணம் பண்ணணும்? ஒண்ணுமே இல்லை, ஒரு துளசி இலை அதுவும் இல்லையா? ஓகே, நம்ம அந்த தாட் இருக்கணும். எப்ப நம்ம வந்து அவருக்காக இல்ல, நான் என்னோட வீட்டுல வந்து அதெல்லாம் இல்ல அப்படின்னு நம்ம சின்சியரா அவருக்காக யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் நமக்கு வழியெல்லாம் கொடுத்துருவாரு, கிளியர் பண்ணி விட்டுருவாரு. என்னோட பக்தன் கஷ்டப்படுறான், ஓகே எடு, யாராவது ஒரு அசோசியேஷன் மூலமா உங்களுக்கு வந்து துளசி தன்னால வீட்டுக்கு வந்துடும். சோ ஒரு துளசி இலை வச்சு பகவானுக்கு வந்து சமர்ப்பணம். இது நாள் வரைக்கும் நமக்கு வந்து இந்த ஞானம் கிடையாது. ஆனா இப்ப நம்ம வந்து கனெக்ட் ஆயிருக்கோம். சோ இப்ப நமக்கு வந்து பகவான் அர்ஜுனன் மூலமாக கொடுக்கப்பட்ட ஞானத்தை நமக்கு கிடைக்குது. சோ அதை நம்ம வந்து நம்மளோட லைஃப்ல வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா 3 விதமான காமம். கிட்டத்தட்ட 42 43 ஸ்லோகங்கள் இருக்கு. 42வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, வாசிங்க மாதாஜி. அந்த துளசியை என்ன பண்ணணும் மாதாஜி? அதை வச்சு பிரசாதமா பண்ணணுமோ மாதாஜி? மாதாஜி, நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதுல ஒரு துளசி இலை வச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். நம்ம குரூப்ல வந்து அந்த மந்திரம் போடுறோம். நம்ம உங்களுக்கு மந்திரம் நம்ம எத்தனையோ மந்திரம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ நம்ம அந்த மந்திரம் சொல்லி பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம அதை எடுத்துக்கலாம். சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. இந்திரியாணி பாராம் யாஹூர் இந்திரியைவ பரம் மனசஸ்து பராபுத்திர் யோ புத்தி பரதஸ்துசஹா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனதை விட உயர்ந்தது. மேலும் அவனோ புத்தியை விட உயர்ந்தவன். இதை நம்ம வந்து அந்த இப்ப ஸ்தலம் பார்த்தோம் இல்லையா? அதுல இருந்து நம்ம பார்க்கலாம். பிரபுஜி மாதாஜி, யார்கிட்டயாவது 43வது ஸ்லோகம் இருக்கா? புக் வச்சிருக்கீங்களா கையில? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிங்களேன். 43வது ஸ்லோகம் வாசிச்சுட்டு அப்புறம் இந்த ஸ்கிரீன்ல இருக்கிறத வாசிங்க. ஏவம் புத்தே பரம் புத்தா சம்ருதப் சம்சதப் யாத்மானம் ஆத்மனா ஜஹி சத்ரும் மகா பாகோ காமரூபம் து ராசதம். இவ்வாறாக ஜடப்புலன்கள் மனம் புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து பலம் பொருந்திய பயங்களுடைய அர்ஜுனா, தெளிவான ஆன்மீக புத்தியினால் கிருஷ்ண உணர்வினால் மனதை உறுதிப்படுத்தி காமம் எனப்படும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள வேண்டும். எல்லாத்துக்குமே வந்து சொல்யூஷன் இருக்குன்றத அவர் சொல்றாரு. பேராசைன்னு சொல்லியாச்சு. ஐயோ, நான் நினைக்கலன்னா கூட நான் பலவந்தப்படுத்தப்படுகின்றேன், அது என்னோட மைண்ட்ல எங்கேயோ இருக்கு அந்த காமம்ன்றது, இதுல இருந்து நான் எப்படி வெளியில வர முடியும்னாக்கா அதுக்கும் அவர் சொல்றாரு கிருஷ்ண பக்தி என்ன, எப்ப நான் வந்து பகவானுடைய சேவகன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதுதான் கிருஷ்ண பக்தி. சோ அதை நான் எப்படி வளர்த்துக் கொள்வது? அதுக்குதான் நம்மளோட ஏபிசிடி ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் இல்லையா? லாஸ்ட் இது சொல்லி முடிங்க மாதாஜி.
हरे कृष्णा। तत्सत्। ओम सत्सविधि श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे कर्मयोगो नाम तृतीयोऽध्यायः। हरे कृष्णा ஹரே माताजी। கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா 3rd சாப்டர்ல 43 ஸ்லோகங்கள், நம்மளுடைய 2nd சாப்டர்ல 72 ஸ்லோகங்கள் இருந்தது. சோ பகவான் 2nd சாப்டர்ல சொல்லியிருக்கார், உன்னுடைய கடமையை செய், பற்று இல்லாம செய்யணும்னு. சோ இவருக்கு வந்து உடனே டவுட் வந்துருச்சு அர்ஜுனருக்கு. அதனால முதல் 2 ஸ்லோகங்களை கேட்கிறார். பற்று இல்லாம எப்படி பற்று இல்லாம செய்யணும், பற்று இல்லாம இருக்கணும்னு சொல்றீங்க, அதே சமயத்துல செயலை செய்யணும்னு சொல்றீங்க, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, எது கரெக்ட்னு எனக்கு கிளியரா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறார். சோ அதுக்கு வந்து பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். 3 விதமான மக்கள் இருக்கின்றார்கள். ஜடப்பற்றோட அதுல இருக்கிறது வந்து நம்மளுடைய பௌதிக பற்றோட இருக்கிறவங்க ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்டம். கர்ம காண்டம்னா எனக்கு பலனை எதிர்பார்த்து நான் செய்யறது, எனக்கு கிடைச்சிருக்கு ப்ராஃபிட், அதுல இத்தனை % கடவுளுக்கு கொடுப்பேன், நிறைய புண்ணிய செயல்களை வந்து செய்வாங்க இல்லையா, அது வந்து கர்ம காண்டம். கர்ம யோகி அப்படின்னா பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், எல்லாம் நல்லிஃபை ஆயிடுது, பகவானுக்காக தான் நான் பண்றேன், நான் வந்து அவரால் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு கருவி அப்படின்ற ஒரு தாட்டோட பண்றது. சோ அந்த இதுல எது பெருசு அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ம யோகமே வந்து மிகவும் உயர்ந்தது. அது இல்லாம கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, ஒரு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். இதெல்லாம் ஏன் சொல்றாருன்னா, நீ ஒரு சத்திரியன், நீ போராடு, அவரோட அந்த இன்டென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் இல்லையா. சோ உன்னுடைய கடமையை நீ செய்யணும். நம்ம வந்து ஓகே நான் வந்து கிருஷ்ண பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போக கூடாது. அந்த இதுவும் வந்திருக்கு. நமக்கு செய்யக்கூடிய கடமைகளை வந்து செய்யாமல் பக்தி செயல்களை செய்யக்கூடியவங்க கூட உயர்ந்தவன் தான், அவங்க செய்யணும்னு தேவையில்லை. இருந்தாலும் நானே அவரே ஒரு உதாரணமாக அவருடைய கடமையை செய்யும் போது நம்மளும் வந்து நம்மளுடைய கடமையை செய்யணும். நமக்கு வந்து எது மிக உயர்ந்த எதிரி, அப்படி பெரிய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறார். அதுக்கு வந்து காமமே மிகப்பெரிய எதிரி, அதை நம்ம வந்து ஒழிக்கணும். 3 விதமான காமத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார் கிருஷ்ணர். அதை எப்படி ஒழிப்பது அப்படின்னா பக்தி மார்க்கத்தால் மட்டுமே ஒழிக்க முடியும் அப்படின்றத வந்து இங்க சொன்னார். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நன்றி. ஸ்டாப் ஷேர்.